பண்ணிட்டு இருக்கிறா? அதுவும் பாவம் உடம்பு சரியில்லாம இருக்குதுல, அதை போட்டு சீன கூடாது சரியா? சீன கூடாதுன்னு சொல்லு. சீன மாட்டேன் இப்பதான் சொல்லி வாய மூடுறேன். இங்கே படுத்தாச்சு, எப்படா மாட்டுவான் கையில அப்படின்னு. சும்மா இருக்க சீன கூடாது. பொலக்காட்டி வாங்க போற இப்ப நீ என்கிட்ட எனக்கு சாப்பாடு தர மாட்டேன் எடுத்தவனுக்கு. நான் ரோட்ல நடந்து வந்துருக்கும்போது இந்த புறா கொஞ்ச நாள் பறக்க முடியாம நின்றுக்கிட்டு இருந்துச்சு. நானும் பிடிச்சிட்டேன். இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பூனை வாய்க்கு போயிடும். இது நம்ம என்ன பண்ணலாம், வீட்டில் கொண்டு போய் வச்சு பறக்க பழகினதுக்கு அப்புறம் வெளியே விட்டுலாம். ஓகேங்களா? நான் அந்த புறாவை எங்கள் பூனைக்குட்டியோட கூண்டில் விட்டேன். ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குது, அது பறக்க முடியலைங்க. அதனால் ஏதாவது பூனை வேறு ஏதாவது பூனைங்கன்னு வந்து ஏதாவது அட்டாக் பண்ணணும்னு பயமாக இருக்குது. ஏன்னா அந்த ஹோல்லாம் பெருசாக இருக்குது பாருங்கள். அதனால் கீழே இருந்து இது யாரு கூடனே தெரில எடுத்துகிட்டு வந்திருக்கு. நான் ஒரு 2-3 நாளைக்கு யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி கொண்டு போய் வச்சிருவோம். ஓகே, ஒரு 2-3 நாளைக்கு நம்ம இதில் விடுவோம். அதுக்கு என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சால்வ் பண்ணிடுவோம். அது என்ன நீ பண்ணிட்டு இருக்கிறா? அதுவே பாவம் உடம்பு சரியில்லாம இருக்குதுல, அதை போட்டு சீன கூடாது சரியா? சீன கூடாதுன்னு சொல்லு. சீன மாட்டேன் இப்பதான் சொல்லி வாய மூடுறேன். இங்கே படுத்தாச்சு, எப்படா மாட்டுவான் கையில அப்படின்னு. என்ன சேட்டை நீ பண்றா? அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரோட்ல ஒரு புறா கொஞ்சம் பார்த்தேன். அது பறக்க முடியாம நின்றுக்கிட்டு இருந்துச்சு. நானும் கொஞ்சம் விரட்டி விட்டு பார்த்தேன், அப்பயாவது பறக்குதா அப்படின்னு. அப்போ அது பறக்க முடியாம நின்றுக்கிட்டு இருந்துச்சு. உடனே நான் அதை பிடிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா நைட்டை வந்து நான் பார்த்தது 9 மணிக்கு மேலே. அதை நம்ம அப்படியே விட்டுட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா பூனை இல்லை ஏதாவது ஒரு மிருகத்திட்ட மாட்டி அது செத்துரும். அதனால அந்த புறா கொஞ்சம் நான் என்ன பண்ணேன்னா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு எங்களோட பூனையோட கூண்டில் விட்டு பார்த்தேன். எங்க பூனையோட கூண்டில் வந்து அந்த ஓட்டை வந்து பெருசு பெருசா இருக்கும். அப்படிங்கிறதுனால இங்க எங்க அப்பார்ட்மெண்ட்ல உள்ள பூனைகள் ஏதாவது அட்டாக் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு ஒரு கூண்டு எடுத்துட்டு வந்துட்டு அதுக்குள்ள விட்டேன். எங்க வீட்டுல நான் ஒரு பூனைக்குட்டி வளர்க்குறேன். அது வந்து இப்போ தான் 6 மாசம் பிறந்த 6 மாசம் கிட்ட ஆகுது. அவங்க வந்து அந்த புறாவை பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாங்க. அதை எப்படியாவது பிடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூண்டுல அந்த பக்கம் வராங்க, இந்த பக்கம் வராங்க, மேலே ஏறுறாங்க. எப்படியாவது பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அது பார்க்கறதுக்கு செம்ம ஃபன்னா இருந்துச்சு. கடைசி வரைக்கும் அந்த புறாவை வந்து எதுவுமே பண்ண முடியல அவனால. நானும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாள் வச்சிருந்தாங்க வீட்டுல. இதுக்கு மேலே நான் வச்சிருந்திருப்பேன். அது வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுச்சுங்க. தண்ணி சாப்பாடு எல்லாம் வச்சேன். பட் அது வந்து சாப்பிடுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் நான் டெய்லி வந்து தண்ணி சாப்பாடு வந்து வச்சுக்கிட்டே தான் இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. இந்த 4-5 நாளுக்குலாம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த புறாவை எங்க வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் பறக்க விட்டு பழக்கினேன். ஃபர்ஸ்ட் ஒரு 2 days வந்து அதனால பறக்க முடியல. அப்புறம் லாஸ்டா ஒரு 2 days வந்து கொஞ்சம் நல்லா ஹைட்டா பறக்க பழகிருச்சு. லாஸ்டா வந்து 4வது நாள் வந்து கொஞ்சம் நல்லாவே பறக்க பழகிருச்சு. அதுவும் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நானும் என் ஒய்ஃபும் பக்கத்தில் உள்ள பார்க்குக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த புறாவை பறக்க விட்டோம். அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த வீடியோ கடைசியாக வரும். அதாவது அந்த புறாவை வந்து எப்படி பறக்க விட்டோம் அப்படிங்கிற வீடியோ கடைசியில் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாக என்னோட பூனைக்குட்டி வந்து அந்த புறாவோட என்னென்ன அட்ராசிட்டிஸ்லாம் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. நீங்கள் பாருங்கள், மேலே ஏறிட்டு அந்த புறாவை எப்படியாவது பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த புறா வந்து அதுக்கெல்லாம் அசரவே இல்லை. ஏன்னா அதுக்கு தெரிஞ்சு நம்ம கூண்டுக்குள்ள இருக்கிறோம், நம்மள எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு. பட் இவ்வளோதான் ஓவரா எக்ஸைட் ஆகி அது கூட விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சும்மா இருக்க சீண்ட கூடாது. பொலக்காட்டி வாங்க போற இப்ப நீ என்கிட்ட எனக்கு சாப்பாடு தர மாட்டேன் எடுத்தவனுக்கு. என்ன பாக்குற? அது ஏன் நீ பயமுறுத்திட்டு இருக்கிறா? பாவம். புறா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பறக்க முடியாம நிற்கிருந்துச்சு. புறா கொஞ்சம் பறவை காட்டும் போது கீழே விழுந்திருக்கும் போல பறக்க முடியாம நிற்கிருந்துச்சு. நம்ம பூனை வாயில போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிடிச்சி வச்சிருக்கோம். பிடிச்சி வீட்டுல வச்சிருந்தோம். ஒரு வாரமா ஒரு 4 நாளா வீட்டுக்குள்ளே கொஞ்சம் பறக்க விட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு 2 நாள் பறக்க முடியாம நின்றுச்சு. இப்போ ஒரு 2 நாளா நல்லா பறக்குது, நல்லா ஹைட்டா பறக்குது. இப்போ நம்ம வந்து வெளியே பறக்க விட போறோம். வாங்க பறக்க விடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பறக்க விடு.
பறந்துடும் கொஞ்சம் கொஞ்சமா. பார பார பறந்தோடு.